வந்தது சரியில்லை. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, போட்டு கடா தட்டை எத்து 5 பூரி, விட்டு கடா வைத்து உள்ள வாரி வாரி. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, நாரவாய பல்லு வலிக்கு 4 சப்பாத்தி அமுக்குடா, ஹோட்டலுக்கார காசு கேட்டா அவனை புச்சின்னு குமுக்குடா. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை